ஹேண்ட் லிவர் மேலே தூக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் மேலே போய்க்கும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு உள்ள பார்த்துக்கோ. போலாமா ஒரு ரைடு? ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு உள்ள பார்த்துக்கோ. இந்த பக்கம் மேலே மாறி இந்த பக்கம் மட்டும் மாறி வரும். இது 9 கலப்பையெல்லாம் செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து முன்னாடி இருக்க கால் வந்து மேலே தூக்கியும் பின்னாடி வந்து ஆழமாக போகிற மாதிரியும் இது பண்ணும். ஸோ அப்போ வந்து ஹேண்ட் லிவர் வந்து மேலே தூக்கின மாதிரி வச்சுக்கணும். ஹேண்ட் லிவர் மேலே தூக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் மேலே போய்க்கும். அப்படி வச்சாதான் உழவு வந்து நல்லா களைஞ்சி வரும். போலாமா ஒரு ரைடு? ஓகே. புல ஓட்டுறது வந்து 2 விதமாக பண்ணலாம் 9 கலப்பையில். ஒன்று டாப் கீர் போட்டு, அதாவது ஹை ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டலாம். அப்படி இல்லைன்னா லோவில் போட்டு 3rd இல்லை 4th போட்டு ஓட்டலாம், அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு கீர் போட்டு ஓட்டுறது தான் நல்லதுன்னு தோணும். ஓட்ட ஆரம்பிக்கலாம். கட் பண்ணிக்குவாங்க இப்போ. டிராக்டரில் இருக்கிற அந்த இதெல்லாம் வரும் ஃபுல்லாகவே, இந்த நிலத்துல இருந்த ஃபுல்லாகவே வந்துடும். ஒவ்வொரு வயலுக்குள்ளே போகும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இப்போலாம் யாரும் பண்ணுறதில்ல, ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே கிழங்கு தான். சரி, இப்போது இந்த இது இருக்குது பாருங்கள், இதில் இந்த பட்டனாக இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாகவே கிழங்கு தான், இந்த கோரக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோரக்கிழங்குலாம் இருந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் அடுத்தடுத்து முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நீ என்ன தானா பண்ண, நான் வந்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு வந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு வயலுக்குள்ளே போகும்போது எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இப்போலாம் யாரும் பண்ணுறதில்ல, நானே பண்ணுறது இல்லைங்க. ஸோ இவ்வளோவும் சொன்னேன் நான். எப்படி உங்களுக்கு வந்து
வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் திருப்பி வந்தேன். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம எப்பவும் போல் டிராக்டரில் ஏறிடுவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அப்புறம் வண்டி எடுத்துடுவோம். ஆனால் எப்படி இந்த கலப்பை ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது யாருக்கு தெரியாதுல்ல. ஸோ கலப்பையை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து 2 லிவர் இருக்குது. ஸோ இது வந்து மெயின் லிவர், இது வந்து நம்ம ஆப்ரேட்டிங் லிவர். ஸோ மெயின் லிவர் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கும். அந்த ரெட் கலர் ஒன்று வந்து எப்பவுமே அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் பழகிடுச்சுன்னா நீங்கள் டெப்த்து வச்சுக்கலாம், ஃபுல் டெப்த்து. அதாவது எந்த அளவுக்கு ஆழ இறங்கணும் அப்படிங்கிறது இந்த இது எக்ஸ்பிளைன் பண்ணும். அண்ட் இது வந்து உங்கள் ஹேண்ட்லிங். சரி, வண்டி ஆன் பண்ணோம்னா தெரியும், ஏன்னா வண்டி ஆன் பண்ணால் சவுண்ட் அதிகமாக வரும்னு சொல்லி சுத்தம் பண்ணல. ஸோ இது வந்து கீழே இறக்க டெப்த்து இறங்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா 2 பாயிண்ட்டு இல்லை 3 பாயிண்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக அழுத்தம் கொடுத்து வண்டி ஓட்ட முடியும். அண்ட் பிரேக்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, டிராக்டருக்கு பொறுத்த வரைக்கும் 2 பிரேக் இருக்கும், ரைட் பிரேக் அண்ட் லெஃப்ட் பிரேக். இந்த ரைட் பிரேக்கு லெஃப்ட் பிரேக். ஆக்சிலேட்டர் வந்து நான் அப்படியே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, இதுதான் ஆக்சிலேட்டர், ஹேண்ட் ஆக்சிலேட்டரு. ஸோ ஏன் இதை யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம உழவு ஓட்டும் போது பிரேக்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ பிரேக்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறப்போ ஆக்சிலேட்டர் அந்தளவுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணுவோன்னா, ஹேண்ட் பிரேக் இது யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணுவோம். அண்ட் உழவு ஓட்டும் போது மெயினான ஒரு விஷயம், கிளச்சு பிடிக்கவே மாட்டோம். கிளச்சு எப்போ பிடிப்போம் அப்படின்னா, வண்டி ஸ்டாப் பண்ணுறது தான் மெயினாக பிடிப்போம். ஏன்னா இங்கே வந்து பிரேக் அடித்து பிடிக்கிறதெல்லாம் பெருசாக ஒன்று பண்ண, பிரேக் அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. கிளச்சை பிடிச்சி லைட்டாக பிரேக்கை தொட்டிங்கனாலும் வண்டி நின்றும். அந்த மாதிரி தான் செட்டப் பண்ணி வைக்கணும். அண்டு வேறு எப்படி சொல்கிறது, வேறு என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா ஒரு மென்டார் மாதிரி யாரோ தெரிஞ்சு ஓட்டுறவங்க கிட்டே போய் சைடில் உட்காந்துக்கோங்க. இந்த இடத்துல நான்லாம் வந்து பல நாள் இங்கே வந்து இந்த சீட்டில் உட்காரக்கு முன்னாடி பல நாள் வந்து இந்த இடத்துல தான் உட்காந்துருப்பேன். இங்கே உட்காந்து லிவர் ஆப்ரேஷன் பண்ணுறது பார்த்துருப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த சைடு உட்காந்து எப்படியெல்லாம் வண்டி ஓட்டுறாங்கன்னு பார்த்துருப்பேன். எனக்கு சொல்லிக் கொடுத்தவரெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டார் என்கிட்ட வந்து. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. பிஎம் வச்சு ஓட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து 12 ஆர்பிஎம்குள்ளே வச்சுக்கோங்க. டெப்த்து வந்து 3 பாயிண்ட்குள்ளே வச்சுக்கோங்க. 3 பாயிண்ட் வேணாம், 2.5 வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரேக் இந்த லிவரை வந்து அளவாக பிடிச்சிட்டு வாங்க. ஸோ வர அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரைட்டில் திரும்புகிறோம் இல்லை லெஃப்டில் இப்படி திருப்புகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து லைட்டாக இந்த கலப்பையை வந்து தூக்கிடுவோம். இந்த லிவர் யூஸ் பண்ணி லைட்டாக கலப்பையை தூக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, இப்போ நம்ம லெஃப்ட்டு திருப்புறோம்ல, ஸோ லெஃப்ட் பிரேக்கை வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுவோம். இந்த அழுத்தத்துலேயே வந்து வண்டி திரும்பிடும். அந்த வண்டியும் இந்த ஸ்டேரிங்கும் கொஞ்சம் திருப்ப அப்படியே வந்து வண்டி திரும்பும் ஃபுல்லாகவே. கலப்பை மட்டும் நீங்கள் கொஞ்சோண்டு மேலே தூக்கிட்டிங்கன்னா வண்டி எந்த அழுத்தம் கொடுக்காமல் திரும்பிடும். ரொம்ப ஈஸியான விஷயந்தான். அதே மாதிரி ரைட் சைடு. ஸோ விழா போடுறத பற்றி சொல்லணும் அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு வயலோட ஸ்டார்டிங்கை வந்து ஏதோ ஒரு மூளையை பிடிச்சிக்கணும், இல்லை சென்டரில் பிடிச்சிக்கணும். சில பேர் சென்டரில் ஆரம்பிப்பேன், சில பேர் மூளையில் வைப்பாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த சைடு இப்படி சுற்றிட்டு போயிருக்கா இப்போ வண்டி, இது வந்து ஒரு விழா. அதே மாதிரி இப்போ வந்த டேரெக்ஷனுக்கு ஆப்போசிட் டேரெக்ஷன், இப்போ வந்து தெற்கு வடக்கில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிழமைக்கில் மாற்றி மறுபடியும் ஓட்டினீங்கன்னா செகண்ட் விழா. இதுதான் 2 உழவு போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்த வயல், ஸோ அந்த காக்கா நிற்கிற நேரம் தான் நம்ம டிராக்டர் நின்று இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துலேருந்து உழவு ஓட்டிட்டோம். அதாவது ஒரு உழவு ஓட்டியிருக்கோம். ஒரு உழவு ஓட்டுறக்கெல்லாம் பெருசாக டைம் ஸ்பெண்ட் ஆகாது. அண்ட் காட்டினேன் அப்படியே வியூ அங்கேருந்து. ஸோ இந்த வியூ நல்லா இருக்குது. எஸ், இந்த வியூ தான். ஸோ இந்த இடத்துல உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோமா, இந்த கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மட்டும் இருக்குது. ஸோ இது வந்து ஓரளவு சரியா. இப்போ நான் வந்து எனக்கு பார் தேவைப்படுறது வந்து கிழமேக்கில் வைக்கக்கூடாது, தெற்கு வடக்கில் வேணும். ஸோ தண்ணி இப்படி தான் எனக்கு பார் இருக்கணும் அப்படின்னா உழவு வந்து அந்த மாதிரி ஓட்டுவோம். அப்போ தான் வந்து திருப்பி நம்ம அடுத்த உழவு கலைக்கும் போது பார்த்திங்கன்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும். ஸோ பார் தகுதி வச்சு இழுத்துட்டு போகும்போது இன்னும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பார் வந்து நச்சுன்னு இருக்கும், உங்களுக்கு வந்து நல்லா மேடாக இருக்கும். ஸோ அந்த வயலில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், அது வந்து சாதா உழவு தான். அதை நான் பாராக மாற்றும் போது இன்னும் எனக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், வேர் நல்லா பிடிக்கிற மாதிரி மண்ணுக்கு வந்து நல்லா இது கிடைக்கும். மழை காலந்தாங்கிறதுனால மக்காச்சோளத்தை யாரும் கீழே ஊன மாட்டாங்க, பாரில் மேலே ஊனுவாங்க. ஸோ அது இன்னும் பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஓட்டாமல் ஃபுல்லாகவே 5 கொத்தை ஓட்டி 5 கொத்துலேருந்து 5 கொத்துலேயே பார் ஓட்டிடுவாங்க. இப்போ தக்காளி பார் எப்படி இருக்கும். ஸோ பார் வந்து ஒரு ஒரு இதாக வருதுன்னா அந்த சேனலில் இப்போது
5 கொத்துனா இதுதான் 5 கொத்து இருக்கும் வைங்க, இப்படி இருக்கும் 5 கொத்தோடது. ஸோ இதில் ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று ஊனிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இடைவேளையும் கரெக்டாக இருக்கும். அது அதே சமயம் தண்ணி வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகாது. ஆனால் நாங்கள் 5 கொத்து யூஸ் பண்ணுறதில்ல. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை. நான் யூஸ் பண்ணதில்ல 9 கொத்து மட்டும்தான். ஏன்னா ஒரு வருஷம் 5 கொத்தில் போட்டு பார்க்கலாம். அண்டு இந்த வியூ நான் காட்டணும்னு நினைக்கிறேன். இருங்க ஆடலை வேணாம், சரி வேணாம், வெக்கமாக இருக்குது. இல்லை நீ எனக்கு மூஞ்சி தெரியலையே, அதனால தான். எங்கள் கீழே மட்டும் தெரியுதா? கீழே மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. நான் பின்னாடி போகிறேன், சொல்லு இப்போ. ஸோ சரி, உழவோட்டம் வந்து 2